ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நம்ம யூஸ் பண்ணுற ஹெட்ஃபோனில் மைக்கு கிட்ட உள்ள ஒயரு அறுந்து போச்சு அப்படின்னாக்கா அதை எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஸ்பீக்கர் சைட்லேருந்து வந்திருக்க ஒயராக இருந்தாலும் சரி, அந்த பின்னுலேருந்து வந்திருக்க ஒயராக இருந்தாலும் சரி, எது அறுந்திருந்தாலும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் அந்த இதை சரி பண்ணிக்கலாம். இதுக்கு நாம் அந்த எந்த சைடு அறுந்துருக்கோ அந்த சைடில் பிசுறாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கணும். பிசுறாக இருந்துச்சுனாக்கா அதை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிக்கிட்டு நமக்கு எந்த அளவுக்கு அந்த ஒயரு தேவையோ, அதுக்குள்ளே உள்ள ஒயரு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு அதை இது மாதிரி வெட்டிக்கிங்க. வெட்டி இழுத்திங்கனாக்கா இந்த மாதிரி வந்துடும். இதில் 4 ஒயர் இருக்கும். ஒன்று கோல்டு, இன்னொன்று ரெட்டு, 2 க்ரீன் கலர் இருக்கும். ஒன்று டார்க்காகவும் ஒன்று லைட்டாகவும் 2 க்ரீன் கலர் இருக்கும். மொத்தத்தில் இதில் 4 ஒயர் இருக்கும். அடுத்து இந்த பாக்ஸை நம்ம ஓப்பன் பண்ணணும். அதை ஏதாச்சும் ஒரு சின்ன இது மாதிரி வச்சுட்டு அதை அப்படி நம்பி ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் அதில் இருக்கக்கூடிய சுவிட்சு, மைக்கு இது ரெண்டுத்தையும் ஒரு ட்விஸ்டரால் அப்படியே பொறுமையாக கலட்டி எடுங்க. எடுத்திங்கனாக்கா அது உள்ளே உள்ளது இப்படி தான் இருக்கும். இதில் அந்த சுவிட்சில் 4 லெக் இருக்கும். அந்த 4ல் 2 லெக்கில் மைக்கை சால்ரிங் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு ஆப்போசிட் சைடில் கிரவுண்டுன்னு சொல்லக்கூடிய எர்த்தையும் மைக்குக்கு வரக்கூடிய ஒயரையும் தான் சால்ரிங் பண்ணியிருப்பாங்க. இது நமக்கு பிசுறாக இருக்கிறதுனால அதை நம்ம அந்த சால்ரிங்லாம் எடுத்துட்டு இதை நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். இது மாதிரி அந்த பின்னில் இருக்கக்கூடிய ஒயரை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பிசுறாக இருக்கக்கூடிய ஒயர் எல்லாத்தையுமே சால்ரிங் பண்ணி அதை தனியாக இந்த மாதிரி எடுத்துக்கிறோம். இப்போ சுவிட்சு தனியாக இருக்குதா, இது மாதிரி சுவிட்சை தனியாக இது பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த ஸ்பீக்கர் சைட்லேருந்து வரக்கூடிய ஒயரில் பார்த்தோம்னாக்கா 2 பச்சையும் 2 இதுலேருந்து கோல்டு கலரும் ஒயரு இருக்கும். அந்த கோல்டு 2ம் ஒன்றா ஜாயிண்ட் ஆகிருக்கும். பச்சை கலர் தனித்தனியாக இருக்கும். இது ஸ்பீக்கர்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒயராக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த கோல்டில் 2 ஒயரு சேர்த்து முறுக்கி சால்ட்ரிங் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நம்மளும் பண்ணிக்கலாம். இதுவும் பிசுறாக இருந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம ஒயரை இது பண்ணி அதை நீட்டாக சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். இதுக்கு நாம் அந்த இது அறுவக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அது உள்ளேருந்து நூல் மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க. அதை ஃபஸ்ட்டு கொளுத்திடுங்க. அந்த ஒயரில் அப்படி கொளுத்துனீங்கன்னாக்கா அந்த இது எல்லாமே கருவி போயிடும். அது உள்ளுக்குள்ளே உள்ள நூல் கருவிருச்சு அப்படின்னாக்கா இதை பற்ற வைக்கிறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும்.
இல்லாட்டி பற்ற வைக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி ஒயரை வந்துட்டு அந்த உள்ளுக்குள்ளே உள்ள பிசுறு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நூல், அதாவது அது இந்த ஒயரை அறுவக்கூடாது அப்படிங்கிறதுனால அது உள்ளுக்குள்ளே இருக்கும். அந்த ஒயரை என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, ஒவ்வொரு ஒயரையுமே வந்துட்டு அந்த மாதிரி நீங்கள் கொளுத்தி அதை நீங்கள் அந்த உள்ளுக்குள்ளே உள்ளதை எரிய வச்சுருங்க. எரிய வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா இந்த ஒயரை பற்ற வைக்கிறதுக்கு, அதாவது சால்ட்ரிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பச்சையும் அதாவது பின்னு சைடில் 2 பச்சை இருக்கும், ஸ்பீக்கர் சைடில் 2 பச்சை இருக்கும். அது பச்சையும் ஜாயின் பண்ணிவிட்டு அந்த சைடில் கோல்டு கலர் இருக்கக்கூடிய ஒயரையும் ஜாயின் பண்ணிட்டிங்கன்னாக்கா அது நமக்கு ஸ்பீக்கர் எடுக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு நாம் என்ன பண்ணணுன்னாக்கா, அந்த கருவி இருக்கு இல்லையா, அதை சுரண்டணும். ஃபஸ்ட்டு சுரண்டி அதை காப்பர் கோட்டிங் தெரிகிற அளவுக்கு சுரண்டிட்டோம் அப்படின்னாக்கா தான் அந்த சால்ட்ரிங் நம்ம பற்ற வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது சுரண்டுறதுக்கு அப்புறம் கொஞ்சம் லைட்டாக பிரிஞ்சு நிற்கும். அதை இந்த மாதிரி முறுக்கிக்குங்க. முறுக்கிட்டு பற்ற வச்சிங்க அப்படின்னாக்கா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக பற்ற வைக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். இப்போ இதுலேயும் பிரிஞ்சிருக்க ஒயரை அப்படி முறுக்கிக்கிறோம். இப்போ தேவையில்லாத ஒயரு நீட்டாக, சில ஒயர் நீட்டாக இருக்குது அப்படின்னு நினச்சோம்னா அதெல்லாம் கட் பண்ணிக்கலாம். அது மாதிரி நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு விட்டுட்டு பாக்கியை கட் பண்ணி விட்ருங்க. இப்போ அதை சால்ட்ரிங் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிக்கிறோம். ஒயரு ஒன்றுத்துலேயும் அந்த லெட்டையும் பேஸ்ட்டையும் ஏற்றுங்க. லெட்டை ஏற்றியாச்சுன்னாக்கா அதை பற்ற வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு சைடு ஸ்பீக்கர் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா ஒரு பச்சையும் ஒரு கோல்டும் வரும். பச்சையோடையும் கோல்டோடையும் இணைச்சி விட்டுருங்க. இந்த படத்தில் காட்டியிருக்க மாதிரி க்ரீனோடையும் கோல்டோடையும் இணைச்சி விட்டிங்க அப்படின்னாலே போதுமோ. இதில் என்னன்னாக்கா, நமக்கு மைக்கு வேணாம் அப்படின்னு நினச்சோம்னாக்கா இந்த இது மட்டும் பண்ணிங்கனாலே போதும், ஸ்பீக்கர் ஒர்க் ஆரம்பிச்சிடும். இது மாதிரி தான் இணைக்கணும். இதை பாருங்கள், பச்சை ஒயரை தனியாக 2 பச்சையிலையும் ஜாயின் பண்ணியிருக்கேன். கோல்டு ஒயர் 2த்தையும் ஒன்றாக்கி கோல்டு ஒயரோட ஜாயின் பண்ணியிருக்கேன். இதே மைக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த டயக்ராமில் காட்டின மாதிரி இணைச்சிக்கணும். அதாவது கோல்டில் ஒரு லெக்லையும், அந்த சுவிட்சோட ஒரு லெக்லையும் இன்னும் ஒரு பிங்க் கலர் ஒன்று இருக்கும். இந்த பின்னுலேருந்து செல்லில் சொருகக்கூடிய பின்லேருந்து வரக்கூடிய பிங்க் கலரை அந்த சுவிட்சோட இன்னொரு லெக்லையும் கனெக்ட் பண்ணிங்கன்னா போதும். இந்த இருக்கு இல்லையா சுவிட்சு, அந்த சுவிட்சில் கோல்டை ஒரு பக்கத்துலேயும் கோல்டை ஒரு லெக்கில் பற்ற வச்சுக்கிறோம். அந்த சுவிட்சோட இன்னொரு லெக் இருக்கு இல்லையா, அந்த லெக்கில் அந்த பிங்க் கலர் ஒரு ஒயர் வந்திருக்கும். அந்த பிங்க் கலர் ஒயரை சால்ட்ரிங் பண்ணிடுங்க. சால்ட்ரிங் பண்ணிட்டீங்கன்னாக்கா இப்போ மைக்கு அந்த ஹெட்ஃபோனில் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும்.
சூப்பராகவே ஒர்க் ஆகுது. 2 ஸ்பீக்கரும் நல்லாவே ஒர்க் ஆகுது. அதே மாதிரி மைக்கும் வந்துட்டு நல்லாவே ஒர்க் ஆகுது. அடுத்து இதில் இந்த செல்லில் சொருகக்கூடிய பின்னிலேருந்து வரக்கூடிய ஒயர் அறுந்து போச்சுன்னா அதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.